இருங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் காலி ரோட்டில் திருப்பி அப்படியே ஒரு சந்தி போயிருங்க. 110 120 டச் ஆக போகுது. ஆனால் இந்த 120லேருந்து பயங்கரமாக வண்டி வாபுல் ஆகுதுங்க. சீட்டிங்காக கூட வைப்ரேஷன் 120 வந்தாச்சு. 120க்கு அப்புறம் ஒரு நிமிஷங்க திருப்பி ஸ்லோ பண்ணிக்கிட்டேன். திருப்பி நான் இது பண்ணுறேன். 120 வரைக்கும் தான் போகுதுங்க வண்டி, எனக்கு தெரிஞ்சிருக்கும். அது கொஞ்சம் மேலே போச்சுன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது திருப்பி எடுப்போம். செகண்ட் கியரில் 70. தேர்ட் கியர் போட்டாச்சு. தேர்ட் கியரில் வந்து 110 95 வரைக்கும் போகணும்னு நினைக்கிறேன். 95